வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை, தமிழகத்தில் கனமழை பெய்யும். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுவதும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தான் அதிக மழைப்பொழிவு கிடைக்கும். தென்மேற்கு பருவமழை ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் முதல் வாரம் கேரளாவில் தொடங்கும். அதன் பின்பு படிப்படியாக கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு பரவி மழைப்பொழிவு அளிக்கும். இதனால் இந்திய வானிலை ஆய்வு மையம் தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்கிறது என்பதை உன்னிப்பாக கவனித்து வரும். அதன்படி அந்தமான் தீவுகள் தான் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான அறிகுறிகள் தென்படும் என்று கடந்த சில நாட்களாக இதற்கான அறிகுறிகளை அந்தமான் கடல் பகுதிகளில் தென்பட்டது என்றும் வானிலை ஆய்வு மையம் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. தற்போது அந்தமான் தீவுகளில் பருவமழை பெய்ய தொடங்கி உள்ளது. அதையடுத்து வரும் 27ஆம் தேதி முதல் கேரளாவின் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வழக்கமாக ஜூன் 1ஆம் தேதி தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு ஒரு வாரத்திற்கு முன்பே தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் தான் தமிழகத்தின் தென் மாவட்டங்களின் அதிக மழை பெய்யும். தற்போது பருவமழை முன்கூட்டியே தொடங்குவதால் குமரி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் கூடுதல் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு அக்னி நட்சத்திரம் தொடங்கிய பின்பு ஒரு சில நாட்கள் மட்டுமே வெயில் வாட்டியது. அதன் பின்பு தமிழகம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க உள்ளதால் அணைகள் நிரம்ப வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.